ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஆக்டிவேட்டர் இல்லாமல் ஸ்லைம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, நம்ம ஆக்டிவேட்டர் இல்லாமல் எப்படி ஸ்லைம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பூமர் தான் வாங்கினேன். சரி, பூமரில் நம்ம ஸ்லைம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 பூமர் வாங்கிட்டு வந்துட்டேன். 50 நான் தான் உட்காந்து பிரித்தேன். ஓகேவா, நம்ம சேனலில் வந்து கிவ்அவே போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக போய் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க குட்டீஸ். அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமர்லாம் நான் வந்து ஒரு பாக்ஸில் எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதில் இருக்க அந்த ஜூசினஸ், அந்த இனிப்பு வந்து போடணும் இல்லையா, அதனால வந்து கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வச்சாலே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா அந்த ஸ்லைம் பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் போட்டு எடுத்து நல்லாவே எனக்கு ஸ்லைம் மாதிரி கிடச்சிச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இழுக்க முடிஞ்சு. பார்க்க செம்ம ஸ்லைம், ரியலிஸ்டிக் ஸ்லைம் மாதிரியே இருந்துச்சு. ஆனால் ஆக்டிவேட்டரே இல்லாமல் இப்படி தான் ஸ்லைம் பண்ண முடியும். ஓகேவா குட்டீஸ்? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களோட நேம் தான் நான் வந்து எழுதியிருக்கேன். இதே மாதிரி நான் உங்களோட நேமும் எழுதணும் அப்படின்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க குட்டீஸ். ஓகே குட்டீஸ், எல்லாருக்கும் பாய் அண்ட் டாடா.